எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினரின் காவலர் எடப்பாடியார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்து கொண்டிருந்தார் 2 தினத்துக்கு முன்பு. அதாவது தொழுகிற மாதிரி எடப்பாடி ஒரு ஜேசிபியில் வச்சு மாலையெல்லாம் போட்டாங்க எடப்பாடி. ஏன்னா அவர் அதில் தான் அதிகமாக கொள்ளையடிச்சாருன்னு குறியீடு என்னன்னு தெரியல. ஜேசிபியில் வச்சு பெரிய ஒரு மாலையை வச்சு போட்டாங்க. அப்படி அவங்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், அப்படி எதுடா உனக்கு எங்களை மேல லவ் பண்ண வைக்குது? அறிவாலயத்தையும் கமலாலயத்தையும் ஒரு சேர கதற விட்டார் தலைவர் அதிமுகவினர். இது சரி, கமலாலயத்தை ஏன் கதற விட்டாருன்னு புரியல. சிறுபான்மையினரை நோக்கி எடப்பாடியார் இப்ப செல்லுவது வந்து பிஜேபிக்கும் சரி திமுகவுக்கும் சரி பயங்கர பதட்டத்தை ஏற்படுத்துவதாக அவர்கள் ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்ணட்டும். என்டிஏ கூட்டணியில் எங்களால் அதிமுகவுடன் பயணிக்க முடியவில்லை, இருந்தாலும் நாங்கள் காத்திருந்தோம். காலம் கனிந்தது, கடவுள் உங்களை பிரித்தார், தன்மான தலைவராக நீங்கள் வந்து விட்டீர்கள். பேராயர் ஒரு செட்டப் ஒன்று கோயம்புத்தூர் கரும்பும்பட்டியில கிறிஸ்தவ மத போதகர்கள் தலைவர்களை எல்லாம் வர வச்சு எடப்பாடி ஒரு மீட்டிங்கை போடுறார். அதில் அவர் பேசுறார். அதாவது சர்ச்சில் போடுவாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸோடையே வாங்கன்னு சொல்லி விட்டுருக்காங்க. இல்லைங்க, அது சர்ச்சில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு தான் போடணும், வெளியெல்லாம் போட்டு வரக்கூடாது. அப்போ அதை மறந்துட்டு வந்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. 7ஆம் அதிகாரத்தில் இயேசு என்னடா சொல்லாருன்னு கேட்பாங்க. நீங்க அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் மறந்துடாம எடுத்து போட்டு வந்துருங்க. தலைவை கொடுத்துருந்தா கூட அர்ஜென்ட்னு சொல்லி வாங்கி போட்டு வந்துருங்க. பிரைஸ் தி லார்ட் அப்படின்னு போட்டு அங்க இதை பேசி வைக்கிறாங்க. கடவுள் பிரிச்சாராம். அவருக்கு ஒரு வேலை இல்லை. காலில் பெவிக்கால் போட்டு ஒட்டி இருந்துச்சு, அனபாண்டு போட்டு எடப்பாடி. கடவுள் தான் அதை பிரிச்சு விட்டுருக்காரு. என்டிஏ கூட்டணி இருந்ததால எங்களால் முழுசா உங்களோடு கூட பிரயாணம் பண்ண முடியாம நாங்க தடுமாறினோம்னா, ஆனாலும் நாங்க அமைதியா இருந்தோம். எப்படியும் ஒரு நாள் எங்களுடைய ஜபங்களை கேட்டு கட்டாயம் ஒரு மாற்றத்தை இந்த தமிழகத்தில் உருவாக்கி கொடுப்பார் என்ற நம்பிக்கையில நாங்கள் காத்திருந்தோம். காலம் கனிந்தது, கடவுள் உங்களை பிரித்தார், நீங்கள் தன்மான தலைவனாய் தனியா வந்தீர்கள், சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு முன்பாக நாங்கள் நிற்போம் என்று சொல்லி நாங்கள் தைரியமா நின்றோம். கிறிஸ்தவர்கள் கூட்டமைப்பு மாநாட்டில் பேராயர் பேச்சு, சிறுபான்மையினர் பாதுகாவலர் எடப்பாடியாக அவரை அறிவிச்சிட்டாங்க. சரி, எள்ளுதான் என்னைக்கு காயுது, எலிப்புழுக்க ஏன் காயுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பீரியடு பிஜேபி கூட்டணிக்கு முன்பெல்லாம், அதாவது ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்துல எல்லாம் சிறுபான்மையினரும் வாக்களித்தார்கள் அப்படின்னு ஒரு நம்புறாரு. அது போயிடுச்சு. தனக்கு ஒரு 15% ஓட்டு காணாம போயிருச்சுல்ல, அதுல வந்து இது ஒரு முக்கியமான பர்சன்டேஜ் அப்படின்னு அவர் நம்புறாரு. அதுக்காக பாடுபடுறாரு. அதை கூட என்னால புரிஞ்சுக்க முடியுது. வருது வரல, போனது திரும்ப கிடைக்கணும்னு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இந்த எண்மண் மக்கள் பயணத்துக்கு நடுவுல கிறிஸ்தவர்களை போய் சந்திப்பது, சர்ச்சில் எந்த ஒரு ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல ஜாதி சங்கத்தை போய் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். அந்த ஊர்ல எந்த ஜாதி அதிகம் ரெண்டா பிரிச்சுக்கிறதுங்க. ஒரு ஊருக்கு காலையில போய் இன்னைக்கு இந்த நடைபயணம் இருக்குன்னா காலையில கட்சிக்காரர்களை பார்ப்பது, மாலை ரூம்க்கு வந்தோடனே எந்த ஹோட்டல்ல ரூம் போடுறாங்களோ அதுல வந்து இந்த ஹால் என்ன உள்ளரங்க இருக்க, அப்படி இல்லை நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. உள்ளேயே வந்து ஒரு 300 பேரோட உட்காந்து பேசுற மாதிரியான ஒரு ஹால் இருக்கிற இடத்துல தான் ரூம் போடுறது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் பணவளம் பறித்த தொழிலதிபர்கள், சிறு தொழிலதிபர், அந்த ஊர் சார்ந்த தொழிலதிபர்களை எல்லாம் வர சொல்லி, உங்களுக்கு இதுல ஐடி ரிட்டர்ன்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இடி தொல்லைகள்ல ஏதாவது இருக்கா, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்க பண்ற தொழில் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது முதல்ல வச்சிருப்பீங்கல்ல, ஒரு தொழில் நடத்துறீங்க, லோன் வேணுமா, ஒருத்தர் இருக்காரு உசிலமேட்ல, அவரு வாங்கி தரேன், எல்லாமே இருக்கு. உங்களுக்கு யூனியன் கவர்மெண்ட்ல உங்களுக்கு எந்த பேப்பர் நிக்குது, எந்த ஃபைல் நிக்குது, என்ன மொல்லைய பண்ணி உங்களை அங்கிருந்து விசாரணை அலுவலர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சொல்லுங்க. நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க, தொழிலதிபரா இருக்கீங்கன்னாலே உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சும்மா டாக்டர்கிட்ட வருவீங்களா நீங்க? அப்ப இது வந்து ஒரு இதா போச்சு. இந்த பிரதி மாதம் 4ஆம் தேதி அந்த வைத்தியர் லாட்ஜுக்கு வருகைங்கிறதுல அது மாதிரிதான் அண்ணாமலையுடைய நடைபயணம் போயிட்டு இருக்கு. இதில் கண்ட பலன்னா இதுதான். அது கூட்டம் வருது, மக்கள் சேர்றாங்க, அதெல்லாம் விஷயம் இல்லை. கிளைண்ட் பிடிக்கிறாரு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இந்த மாதிரி வந்து சொல்றது, அவங்களுக்கு ஒண்ணு பண்ணி கொடுக்கறது, 10ல் 1 பண்ணி கொடுக்கறது தானே. ஆமா, எல்லாம் இவர் என்ன எல்லா பேருமா ப்ராடா இருக்க போறேன், எவ்வளவு ஒருத்தன் ப்ராடா இருப்பானா இல்லையா? இப்போ 10 மேட்ரு வர்றதுன்னா அதுல ஒரு மேட்ரு நடந்துருது. டெல்லியில பேசி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது. அடுத்த ஊர் ஜாகையை மாற்றுறது, விஜயம்
வேலூர் விஜயம், ஈரோடு விஜயம்னு ஒரு சிவராஜ் சித்த வைத்தியர் மாதிரியே வந்து மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பிராடு சங்கிகளுக்கு, தொழிலதிபர்களுக்கு சகாயம் பண்ணுவதை ஒரு ஒன்றா. இதை பண்ற வேலைக்கு நடுவுல கர்த்தரை சந்திக்கிறது ஒரு பாட்டி ஒன்று. அது எந்த அரசியல்வாதியும் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ஊர்ல கிறிஸ்தவர்கள் நிறைய இருந்தாங்கன்னா அந்த ஊருடைய சர்ச்சு பேராயர்கள் இவர்களை எல்லாம் சந்திச்சு ஸ்தோத்திரம் ஃபாதர் அப்படின்னு ஒரு ஆரண்டவே போறாரு ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் ஓகே. ஒரு பாட்டி ஒன்று அதுகிட்ட போயிட்டு கழுத்தை நீட்டி, பாட்டி எதாச்சியா சந்திக்கிறாராம், சந்திக்கும் போதே கழுத்தை நீட்டிட்டா. அப்படி பாட்டி வந்து ஜெபமாலையை தூக்கி கழுத்துல போட்டு விடுது. எப்பா இதை வந்து நீ வேலை செய்யற இடத்துல வச்சுக்கப்பா அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுது. வேலை செய்யற இடத்துல வச்சா என்னை எங்க ஊருக்காரங்க பாவாடை கிட்ட காசு வாங்கிட்டேன்னு அடிச்சு பொழந்து போயிடுவானுங்க. அது அந்த பாட்டிக்கு தெரியாதுல்ல. அதனால நான் வந்து வீட்டுல சாமி கும்பிடுற இடத்துல கொண்டு போய் வச்சிடறேன் பாட்டி. இல்ல வேலை செய்யற இடத்துல வெயி கிளவி, உனக்கு நிலைமை தெரியாம பேசாருன்னு உனக்கு இன்னும் புரியல. நான் கமலாலயத்துல கொண்டு போய் இதை மாட்டினேன்னா என் இடத்துக்கு பிரச்சனை வந்து போயிடும். அதனால நான் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறேன். 4 பைபிள் வச்சிருக்கேன். பைபிளே 4. அதாவது படிக்கிறேன் ஒன்று தான் வச்சிருப்பான், அறுக்க மாட்டான் 58 அறுவாள்ன்ற கதையா 4 பைபிள் வச்சிருக்கேன். உங்களை மாதிரி பாக்குறவங்களாம் எனக்கு பைபிள் கொடுக்குறாங்க, இதை படிச்சு அது புத்தி வருதா பாருங்க மாதிரி கொடுக்குறாங்க. அதனால நான் வச்சிருக்கேன் சாமி கும்பிட்ற இடத்துல. அங்க கொண்டு போய் இந்த மேலையும் வச்சுக்கிறேன். எப்படி பாட்டி இருக்கிறீங்க? நீங்க தானே? ஆமா நான் தான். தோசரம்பா. சரிங்க பாட்டி, நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்கு வாங்கப்பா. நன்றிங்க பாட்டி. நீங்க வேலை செய்யற இடத்துல மேஜையில வச்சு நான் வந்து என்னோட சாமி ரூம்ல போய் வச்சிடறேங்க பாட்டி. நான் போய் என்னோட பூஜை சாமி ரூம்ல வச்சிடறேங்க பாட்டி. சாமியில உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல 4 பைபிள் வச்சிருக்கிறேங்க பாட்டி. எல்லாம் பூஜை ரூம்ல வச்சிருக்கிறேன். உங்களை மாதிரி கொடுக்குறாங்கல்ல, நான் வந்து எல்லா மதத்தையும் மதிக்கிறாள், எல்லா சாமி கும்பிடுறாள். நான் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவான அந்த பாட்டி காதே கேட்கல, கதை சொல்லிட்டு இருக்கேன். யாரோ பக்கத்து ஒரு கவுன்சிலர் இருந்திருக்காரு போட்டிருக்குன்னு அது பேசிட்டு இருக்கு. கூட்டமா வருது, ஏதோ பெரிய மனுஷன் போல இருக்குன்னு நினைச்சு அதை பேசிட்டு இருக்கு. நீ வந்து நான் எல்லா மதத்துக்கும் பொதுவானவன் தான், என்னை பார்த்தா அப்படி குறவழி கடிச்சிருவேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து நியாண்டர்தால்ல இருந்து மாறி வந்துட்டேன், ஹோமோசெப்பியன் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி இதன் மூலமாக இவர்கள் என்ன ட்ரை பண்றாங்க. அவங்களாவது நாங்க வந்து பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லை, இனிமேல் வந்து சிறுபான்மையினர்களுக்கு முதுகில் குத்த மாட்டோம்னு சூடம் அணிச்சு சத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியிலே இருந்து கொண்டு பொது சிவில் சட்டம் கொண்டு வரதான் அடுத்த லட்சியம் சொல்லிட்டு பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து அதான் நேற்றைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி அருளல்னு சொன்னாரு. அதாவது ஞானஸ்தானம் பண்றதே குற்றமாயிருமா. பொது சிவில் சட்டம் வந்தா ஞானஸ்தானம் பண்ணி ஒருத்தர் மதமாற்றம் பண்ணுவதே வந்து செல்லாது அப்படின்னு ஆகி போகும். அப்படிங்கும் போது கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க முடியும்? ஒருத்தரை நீ எப்படி கிறிஸ்தவனாக மாற்ற முடியும்? உன் பிள்ளையவே நீ கிறிஸ்தவனாக மாற்ற முடியாது அப்படிங்கிற சட்டம் தான் பொது சிவில் சட்டம். அதெல்லாம் கொண்டு வர அஜெண்டா வச்சுட்டு கொண்டு போய் இவங்க என்ன பண்ண போறாங்க? தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் வாக்களிக்கக்கூடிய பேட்டர்ன் ஒன்று இருக்குல்ல, அது எப்படி உருவாச்சு? ஏன்னா பாஜகவுடைய அரசியல் 90களின் போது தமிழ்நாட்டில் வந்து சேரும்போது தான் இப்படி ஒரு கவுண்டர் போலரைசேஷனே இங்கே உருவாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அவர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய குடிமக்கள், எல்லா குடிமக்களுக்கும் என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் தான் அவர்களுக்கு இருக்கும். அதை சீர்தூக்கி பார்த்து தான் ஒரு ஆட்சியை வைத்துக் கொள்வதா மாற்றுவதாங்கிறதெல்லாம் அவங்க முடிவெடுப்பாங்க. அப்ப அவர்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்களிக்கக்கூடிய பேட்டர்ன் ஒன்று இல்லை பிஜேபியுடைய ரைஸ்க்கு முன்பு வரைக்கும். பாஜக தான் அவர்களை மற்ற பிரச்சனைகளை எல்லாம் விட நாம் வாக்களிப்பதற்கு பிரதான காரணம் ஒன்று இருக்கிறதுன்னு சொல்லி மறைமுகமாக அவர்களை வந்து பாஜக எதிர்ப்பு அணியின் பக்கம் திரட்டினது. இது தானாவே நடந்தது கிடையாது. பாஜக கொடுத்த அச்சத்தால் அவர்கள் சனாதன அரசியலுக்கு எதிரான அணிக்கு மாறுறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி. இப்ப சீமான் கூட அதுக்கு தானே கதறான். நான் இத்தனை தாட்டி கேட்கிறேன், ஒரு தாட்டி என்னை ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. உனக்கு ரவுண்டு கூட்டிட்டு போவதோ அல்லது ஆப்ஷன் ட்ரை பண்ணி வைக்கிறது இல்ல. அது அதாவது உனக்கு ஓட்டு போட்டுடலாம், திரும்ப பாஜக வந்தா யாருக்கு வாழ்க்கை ரீதியா பிரச்சனை? சொந்த நாட்டிலே அகதியாக்கக்கூடிய சிஏஏ சட்டம் கொண்டு வர்றது யாரு? அவனுக்கு எதிராக யார் நிற்பானா அவனுக்கு ஓட்டு போடுவானா, உனக்கு ஓட்டு போடுவானா? மத்தியதர வர்க்க ஆட்களிடம், அந்த வாக்காளர்களிடம் புதிதாக வரக்கூடிய ஒரு சினிமா நடிகர் அரசியல் ஆசையில் உள்ளவரானா அவங்களுடைய டார்கெட்டாக இந்த மத்தியதர வர்க்கத்தினர் இருப்பாங்க. அவர்களுக்கு மைண்ட்ல வந்து ஓட்டு போட்டுட்டே இருக்கும், புதுசா யாருக்காவது வாய்ப்பு கொடுப்போம். அதாவது இவர்கள் வாய்ப்பு கொடுப்பதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஓட்டை போடுவதால் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, இது சும்மா தானே இருக்கு, நான் உனக்கு ஒரு சான்ஸை கொடுக்குறேன் அப்படின்னு ஹிந்து மத்தியதர வர்க்கத்தினரிடம் ஒரு மனநிலை இருக்கு. அதை பயன்படுத்துவதற்கு நடிகர்கள் மாதிரி இந்த திடீர் அரசியல்வாதிகள் முயல்வார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு இது மாதிரி கேம் விளையாடுறதுக்கெல்லாம் நேரமோ அவர்களுடைய வாழ்க்கை அப்படி சூழலோ இல்லை. சீமான் அதை தான் கேட்கறான், அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க, டிஎம்கேக்கு போறீங்கன்னு கேட்கறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, டிஎம்கேவை ஏன் அவர்கள் நம்புகிறார்கள்? பாபர் மசூதி இடிப்பிலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் திமுகவுடைய அரசியல் என்ன? இதற்கு இடையில் திமுக பாஜகவுடன் ஒன்றிய அரசியல் கூட்டணியிலேயே இருந்திருக்கிறது. இதை எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் அந்த பார்ட்டியிட்ட ஒரு கன்சிஸ்டன்சியை சிறுபான்மையினர்கள் பார்க்கிறார்கள். வாஜ்பாய் காலத்தில் திமுக கூட்டணியில் இருந்தபோது அவர்களுக்கு என்ன ஆபத்து நடந்தது அப்படிங்கிறதையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் கிறிஸ்டியன்களும் பார்க்கத்தான் செய்யறாங்க. ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுகிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த விஷயங்களை எல்லாம் இதெல்லாம் செய்யுங்கிறது இல்ல. பிஜேபி கிட்ட மினிமம் ப்ரோக்ராம் போடும்போது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் போடணும். ஆமா, அப்படிதான் போட்டாங்க இல்லையா? அப்படி போட்டு ஒரு கூட்டணி இருந்தது. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதை தொடர்ந்து குஜராத் கலவரங்களை தொடர்ந்து பொதுவெளிக்கு இதெல்லாம் குஜராத் அரசாங்கத்தின் ஆதரவுடன் நடந்ததுங்கிற ஒரு டாபிக் வெளியே வரும்போது பாஜக டெல்லி தலைமையே மோடியை கண்டிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும்போது இவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்து விடுறார்கள். இது அதனுடைய இவர்கள் சொல்லக்கூடிய நெகட்டிவ் பக்கம். பாஜகவுடன் திமுகவும் கூட்டணியில் இருந்துங்கிற நெகட்டிவ் பக்கத்தையும் இதனோட இன்க்ளூட் பண்ணியே பார்ப்போம், சேர்த்தே பார்ப்போம். ஒரு 30 வருடத்துல இத்தனையும் வைத்துத்தான் ஒரு சிறுபான்மையினர் திமுக கூட்டணிக்கு ஏன் ஆதரவு அளிக்க வேண்டும், பிரதானமாக திமுக சார்பு நிலையை ஏன் நான் எடுக்க வேண்டும்ங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை அது 30 ஆண்டுகளாக 40 ஆண்டுகளாக பேணி வந்திருக்கிறது. இதற்காகத்தான் வாக்களிக்கிறார்களே தவிர இதை தாண்டி அதிமுகவுக்கு என்ன காரணத்துக்காக சிறுபான்மையினர் வாக்கு போயிருக்கலாம்னா, எனக்கு தெரிந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சரிபாதி இருக்கக்கூடிய பெண் வாக்காளர்கள் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அவர் ஒரு பெண், தைரியமான பெண், இத்தனை ஆண்கள் புழங்கக்கூடிய அரசியல் சூழலில் தனி ஒரு பெண்ணாக அடிமைகள் அத்தனை பேர்த்தையும் காலில் விழ வைக்கிறார். ஆமாம், இது பெண்களோட்டு எனக்கு நேரடியான அனுபவம்லாம் இருக்குது. தேர்தல் வேலை செய்யும்போது கூட நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இஸ்லாமிய ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் குறிப்பாக எப்படா உழுகுது அதிமுகவுக்கு, பூராமே டிஎம்கே வேட்டி தானடான்னு யோசனை பண்ணால் பெண்கள் ஓட்டு விழுந்துருக்கு. திமுக கரை வேட்டி கட்டிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் கூட அந்த தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லாமல் ஜெயலலிதா முகத்துக்காக அவர் ஒரு பெண் என்பதற்காக குத்திய வரலாறுலாம் தமிழ்நாடு முழுக்க இது ஒரு போக்கு இருக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கு இல்ல. இப்படித்தான் அது விழுந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி உண்மையில் அவர்களை கவர வேண்டும் என்று நினைத்தால் அவர் செய்ய வேண்டியது ஆபரேஷன். இந்த குட்டிக்காரணம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஒரு ஜெயலலிதாவாகவே மாறணும். ஆமா, அட்லீஸ்ட் சசிகலா ட்ரை பண்ண மாதிரி அந்த முக்கா கை ஜாக்கெட்டு போர்த்திய பச்சை புடவைனாவது ஒன்று கட்டுங்க, அதற்குத்தான் அவர்கள் விழுவார்களே தவிர இந்த மாதிரியான குட்டிக்காரணத்துக்கெல்லாம் எந்த மதிப்பும் இல்லை. இப்படித்தான் தமிழ்நாட்டில் சிறுபான்மையினுடைய ஓட்டிங் பேட்டர்ன் இன்னைக்கு இருக்கு. நீங்க இத்தனையும் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 2 நாட்களுக்கு முன்பு அமித்ஷா சொல்லுகிறார், நிச்சயமாக சிஏஏ வரும், அதுக்கு எதிராக தடை செய்ய முடியாது, அதை எவராலும் தடுக்க முடியாதுன்னு அமித்ஷா சொல்லுகிறார். 3 நாள் ஆச்சு. இப்போது வரை எடப்பாடி பழனிசாமிக்கு இது தொடர்பான கருத்து மறுக்கெல்லாம் வேணாம், தோரணம் கட்டி தொங்க விடப்படும் நீ முழங்கெல்லாம் வேணாம், சிஏஏவை கொண்டு வந்து விட்டு தமிழ்நாட்டில் பாஜக செயல்படவே முடியாதுன்னு மிரட்ட சொன்னோமா? இல்ல, பேச முடியாது. ஏன்னா சட்டமன்றத்திலே சிஏஏ ஆதரித்து பேசிய முதலமைச்சர் நாடாளுமன்றத்தில் போய் இங்கிருந்து ஆள் அனுப்பி ஓட்டு போட்டு அந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வரது அதிமுக இல்லைன்னா அது பாஸ் ஆயிருக்காது. அன்றைக்கு இவர்கள் இந்த வேலை, அதுவும் குறிப்பாக அன்புமணி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் மொத்தமே 19 நாட்களோ என்னமோ போயிருந்தாரு. அதில் ஒரு நாள் ஓட்டு போடுறதுக்கு போனோம். ரொம்ப கொடூரமான விஷயம் தான். இவர்கள் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் மட்டும் கிடையாது, சிறுபான்மையினுடைய நண்பர்கள் கூட சொல்லுறதுக்குன்னா எந்த அருகதையும் அற்றவர்கள். இப்படி இருந்து கொண்டு இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? சிஏஏ கண்டிப்பாக வரும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓவைசியே புழுதியில் விட்டு புரட்டிட்டாங்க. நீ பிராடு இந்த தடவை அவன் செல்ஃப் எடுக்கலையே. மத்திய பிரதேசிலும் ஹார்ட்லேண்டு தெலுங்கானாலும் சரி எந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓஎஸ்சி ரோலே இல்லையாங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. அரசியல் ரீதியாக சாதாரண தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை விட நமக்கு அரசியல் விழிப்புணர்வு அதிகமாக இருக்க வேண்டும், பொலிட்டிக்கல் விஜிலன்ஸ் மட்டும்தான் நம்மை காப்பாற்றும்னு அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகள், அரசியல் அறிந்தவர்கள் கீழே வரைக்கும் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்றாங்க. சிஏஏ கண்டிப்பாக வரும் அமித்ஷா பேசுற நியூஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில் எத்தனை சதவீதம் போய் சேர்ந்திருக்கிறதுன்னு தெரியாது நமக்கு. அது ஒரு முக்கியமான செய்தியாக கூட
சாதாரணமாக இந்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள போவதில்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் மத்தியில், கிறிஸ்தவர்கள் மத்தியில் அந்த செய்தி உடனடியாக ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு செய்தி கண்டிப்பா அது வாட்ஸ்அப் வரைக்கும் எல்லா பக்கமும் போகும். எடப்பாடி பழனிசாமி அவங்க காலை பிடிச்சி கெஞ்சியாவது நம்ம பக்கம் வர சொல்லுங்க, நாங்க தான் இப்ப புலங்குறதே இல்லையே, அவர் தான் எங்க வீட்டுக்கு இப்ப வந்து போறது இல்லையே பிஜேபி, இப்ப வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்கல்ல, கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு மைண்ட்ல தோணாதா இப்படி ஒரு கருத்தை அமித்ஷா சொல்லி இருக்கிறாரு? இல்ல எடப்பாடிக்கு ஆதரவா பேசுற அந்த பேராயர் ஒருத்தர் அவர் என்ன சொல்றாரு, கடவுள் வந்து இப்ப அமித்ஷாக்கு நல்ல புத்தி தெரியலையா கூட புரியாமல் இவர்கள் என்னத்துக்கு எதுக்கு காயறாங்கன்னே தெரியல. ரெண்டாவது, திமுக வாக்கு வாங்குவது இது மாதிரியான சிறுபான்மையினர் வாக்குகளை அப்படியே பேக்கா வாங்குவதால் மட்டுமே அது வென்றுருச்சுன்னா முழு நேரமும் சிறுபான்மையினர் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மட்டுமே அதை எடுத்து பேசலாமே. சப்ஜெக்டிவா வந்து ஒன்றிய அரசு சட்டங்களை கொண்டு வரும்போது மட்டும்தான் அதை பற்றியே பேசுறோம். மாறாக ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்திலேயோ நாடு முழுக்கையோ சிறுபான்மையினருக்கு எதிராக சட்டத்தை வளைத்து அநீதியாக கைது செய்யும் போது, இது மாதிரி அட்டூழியங்களை செய்யும் போது தான் அதை கண்டிக்கிறோம். மற்ற நேரங்களில் திமுக பேசும் அரசியல் என்ன? இங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூத்திரர்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள், அவர்களை அரசு அதிகாரத்தின் மூலமாக பிஜேபி எப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டை, தமிழ் உணர்வை, மொழியை எப்படி பிஜேபி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது தான் முழு நேரம் பேசுறோம். அதுக்கு 90% நேரத்தை இதற்கு தான் செலவு பண்றோம். இதற்குத்தான் வாக்கு விழுகிறதே தவிர இதையெல்லாம் விட்டுப்புட்டு நேரா வந்து அந்த பேக்ல விழுகிற சிறுபான்மையினர் வாக்கை மட்டும் ஒரு உடைப்பை ஏற்படுத்திட்டா நாம ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிற அந்த மூளைக்கே வந்து தனியா ஒரு விழா எடுக்கணும். உண்மைதான். சுப்ரீம் கோர்ட்டில் தினசரி ஆளுநருடைய, இந்த ஆளுநர் மட்டுமல்ல, இந்தியாவில் இப்ப எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய 3 ஆளுநர்கள் தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டில் அடி வாங்கி கொண்டிருக்கிறார். ஒன்று கேரளாவில் ஆரிஃப் கான், இங்கிருந்து போன புரோஹித் தானே, பஞ்சாப் தான், அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ரம்மி ரவி, இவர்கள் 3 பேரும் தான் தொடர்ச்சியாக, இவர்கள் 3 பேருக்கு எதிராக தான் அந்தந்த மாநில அரசுகள் சுப்ரீம் கோர்ட்டின் கதவை தட்டுகின்றன. 3 தொடர்பான வழக்குகள் ஹியரிங்க்கு வரும்போதும் பொத்தாம் பொதுவாக தான் கருத்துக்கள் பகிரப்படுது. இதையே தான் செய்யற அந்த மாநிலத்தை அதே தான் செய்யறாங்க. நாம வைக்கக்கூடிய வாதங்களும் கூட பஞ்சாப் கேஸ்ல நீங்க சொன்னதே தான் இருக்கு, அங்க பண்ணதே உரும் பண்றாரு. அதாவது இத்தனை நாள் தூங்கி கொண்டிருந்த ஒரு சட்ட மசோதாவை திருப்பி அனுப்பிவிட்டு மீண்டும் சட்டமன்றத்தில் அதை பாஸ் பண்ணி அனுப்புனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அங்க கொஞ்ச நாள் தூங்க வைக்கலாமாங்கிற அந்த நேத்து சாயந்தரம் பண்ணிருக்காரு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சில்லறத்தனம். நேத்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வேலை இல்ல, அவர் வந்து போற வரைக்கும் வழக்கு வருது, நேத்து சாயந்தரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாருன்னா அப்படி அனுப்பக்கூடாது. அதான் அது ரொம்ப தெளிவா அவங்க சொல்றாங்க. உனக்கு 3 வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, உனக்கு மசோதா நிறைவேற்றிய வந்து உனக்கு வருது, சட்டமன்றத்திலிருந்து வருதுன்னா உனக்கு வந்து மசோதாவை ஏற்றுக்கொள்ளணும், அது ஒரு வாய்ப்பு. அல்லது மசோதாவை திருப்பி கொரி போட்டு நீ வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும், அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இதுதான் 3 வாய்ப்பு. நீ நீட் விவகாரத்தில் என்ன பண்ணாருன்னா அதுவே தவறு. என்ன பண்ணுறாரு, திரும்ப அனுப்புனாரு, நம்ம திரும்ப அனுப்பியாச்சு, அவர் ஏற்றுக்கொண்டாகணும். கொரி போட்டதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் ஏற்றுக்கொண்டாகணும். ஆனால் அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார். இப்பயும் கோர்ட்டு கேட்குறதா தான், நீ வந்து எதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புன? அது முதல்ல தவறான ஒரு இது. உனக்கு இருக்கிறதே 3 வாய்ப்பு தான். ஒன்று, நீ வந்து அதை ஏற்றுக்கொள்ளணும், அல்லது கொரி போட்டு திரும்ப அனுப்பணும், அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். குடியரசுத் தலைவருக்கு வேறு விதமான ப்ரெஷரை கொடுக்குறாங்க. இது என்னன்னா, ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக இருந்து சட்டத்துக்கு விரோதமாக இது மாதிரி ஊரே காரி துப்புற, சட்டம் காரி துப்புற, அரசியல் அறிந்தவர்கள் காரி துப்புற, அந்த மாநில மக்கள் கடுப்பாகிற விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் குடியரசுத் தலைவர் டேபிள் அது தூங்குதுங்கிறது இருங்க, அது ஒவ்வொரு முறையும் அது அந்த மாநிலத்தோட முடிஞ்சு போகாது. நாடு தழுவிய அளவுல இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்தியாங்கிற அந்த ஐடியாவுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்குங்கிறது இந்த இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ கேரளாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இப்போ நீட்டு மசோதா அங்கே போய் தூங்குது அப்படிங்கிறது வந்து எதுக்கு? அப்போ நம்ம வந்து ஒன்றியம் வந்து நம்மளை வஞ்சிக்குதுன்னு தானே புரிஞ்சுக்க முடியும். இப்போ இது போன்ற சிந்தனைகள் தானே உருவாகும். ஏற்கனவே பஞ்சாப் நம்மளாம் வந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க வம்புழுக்கிறது பூரா யார்கிட்ட வம்புழுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆளுநருக்கு இப்படி செருப்படினா, இடி அவர்கள் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய செருப்படி பத்தாதுன்னு திண்டுக்கல்லில் போய் அங்கித் திவாரி போன ஒரு பேர் செய்தி முதலில் வந்தது. இடி ஆபீசர் ஒருத்தர் ஒரு மருத்துவரிடம் 20 லட்சம் ரூபாய் பணம் பெற்று கொண்டு இருக்கும் போது லஞ்ச ஒழிப்புத்துறையால் கையுங்களவுமாக காரில் ஏறி தப்பும் போது பிடிக்கப்பட்டார்கள். உடனடியாக அவர்களுடைய பிஜேபியுடைய கவுண்டர் எப்படி செயல்படுதுன்னா, நேராக மீடியாவுக்கு போகுது. நியூஸ் 18 தமிழ்ல இருந்து இடி என்று அமலாக்கத்துறை என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட காரில் இருந்த நபர் பிடிக்கப்பட்டார். அதாவது முதல் செய்தியே வந்து உனக்கு சந்தேகத்துக்குரியதாக. அப்ப கருக்கா வினோத்னு அவனை பிடிச்சாங்க.
அவனை பார்த்தோன்னே இவன் ஏன்டா காவி சட்டையை போட்டு போறான்னு மக்களுக்கு டவுட் வந்துருங்கிறத ஸ்மெல் பண்ண உடனே செய்திகளின் மூலமாக கருக்கா வினோத் என்கிற ரவுடி மஞ்சள் சட்டையுடன் ராஜ்பவனில் வரும் காட்சி அப்படின்னு போட்டான். வழக்கமா வர்றவன் என்ன கலர் ஜட்டி போட்டான்லாம் போட வேண்டிய அவசியம் ஊடகங்களுக்கு கிடையாது. எதுக்கு மஞ்சள்னு போடுறான்னு ஜூம் பண்ணி பார்த்தா அவன் காவியை போட்டிருக்கான். காவின்னு நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை வேறொரு நிறமாக நான் உங்களுக்கு பதிய வைக்கிறேன். அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த வேலையை ஒன்று செஞ்சு விடுறது. ஈடி ஆளை பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா ஈடி ஆள் தானான்னு விசாரி, அதுக்கான உரிமை உனக்கு இருக்கு. அவன் ஈடியே இல்லைன்னா பிரேக் பண்ணு. ஆமா, ஈடியே இல்லை ஈடி என்று பொய் சொல்லிட்டு ஒருத்தன் வந்து 20 லட்ச ரூபா வாங்கிட்டான்னு பிரேக் பண்ணு. அதை விட்டுட்டு ஈடி என்று ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனத்தில் ஈடிங்கன்னு ஸ்டிக்கர் ஒட்டின வாகனத்தில் யார் வருவா? போலீஸ் என்கவுண்டர் பண்ணிடுறதப்பா. போலீஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வாகனத்தில் இருந்து சுட்டார்கள் நீ நியூஸ் போடுவேன். போலீஸ் சுட்டாங்கன்னு தானே போடுவேன். அது போலீஸா இல்லையாங்கிற ரெண்டாவது நீ விசாரிச்சு பிரேக் பண்ணு, அது வேற பிரச்சனை. ஆனா எந்த அளவுக்கு அவர்கள் வந்து மீடியாவை நுட்பமா செயல்படுறாங்க, அவங்க சொல்லிலாம் தரது இல்லைங்க. அங்க இருக்கிறவங்க இருக்கக்கூடிய முடிவுகளே அப்படிதான். ஆமா, சொல்லாம இதெல்லாம் ஒன்னொன்னா சொல்லி தர முடியாது. அப்புறம் இவ்வளவு வேகத்துல சொல்லி தந்து அதை செய்ய முடியாது. அவனோட புத்திசாலித்தனத்தை உண்மையில நம்ம பாராட்டத்தான் வேணும். இப்ப பால் மேட்ரு இன்னைக்கு வந்து 200 மில்லி 10 ரூபாய் பாக்கெட் ஒன்று டிலைட்ல விட்டுருக்காங்க. டிலைட் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. டிலைட்ல கொழுப்புடைய சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது பழைய செய்தி. அப்பவும் இதே உருவாக்கத்தில் தான் பண்ணானு. இன்னைக்கு அதுல பாதியா குறைச்சு சின்ன பாக்கெட் ஒன்று பேச்சுலர்கள் எல்லாம் பயன்படுத்தினாரு. 10 ரூபா பால் பாக்கெட் அது ரொம்ப தேவைக்குரியது. 10 ரூபா கிடைக்க மாட்டேங்குது. சென்னையில பயங்கர டிமாண்ட் இந்த பாக்கெட். இப்போ இது வருதுன்னா 10 ரூபா பால் பாக்கெட் டிலைட்ல வருதுன்னு நியூஸ் போடணும். அதுதானே வந்து ஆவின் நிறுவனம் ஊடகங்களுக்கு கொடுப்பது. அதுல முக்கியமா ஹைலைட் பண்றான், இதில் கொழுப்பு சத்து குறைக்கப்பட்டுள்ளது. ஏதோ விஷத்தை வச்சு கொடுக்குற இல்ல எவ்வளவு ஏத்தம் இருக்கணும் உங்களுக்கு. டிலைட் ஆல்ரெடி வந்துட்டு இருக்கு. டிலைட் 1/2 லிட்டர்லயும் 1 லிட்டர்லயும் எவ்வளவு கொழுப்பு இருக்கோ அதே கொழுப்பு தான் இங்க வருது. அதை கொழுப்பு சத்தாக மாற்றுறது பாத்தீங்களா. இப்ப ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் தன்னுடைய ஃபேட் பர்சன்டேஜை குறைக்கிறான்னா கொழுப்பு குறைக்கப்பட்ட பால் அப்படின்னு போட்டு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு அல்ல ஜிம்ல இருக்கக்கூடிய 2 பேருடைய படத்தை போட்டு அதை வந்து ஒரு விளம்பரமா பண்ணுவோம். உடம்ப குறைக்கணும், தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பால்ல இருக்கக்கூடிய கொழுப்பு அதிகம் நினைப்பாங்க. காஃபி பால் டீ எல்லாம் குடிக்காம இருப்பாங்க. அவர்களுக்கு டோன்டு மில்க் வேணும் அப்படின்னு அவர்கள் நினைக்கலாம். அப்ப அப்படித்தான் விளம்பரம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு காலத்துல கோல்டு வின்னர் வந்துகிட்டு இருக்குன்னா கிரீம் இருக்கு, தேவைப்படுறவன் கொழுப்பு அதிகம் நிறை கொழுப்புள்ள பால் வந்து அதே ஆவின்ல வருது, அதுக்கெல்லாம் போயிடுவான். இல்லைங்க, பல்வேறு விஷயங்கள்ல இப்படிதான் நடக்குது. அப்போ இதயத்துக்கு நல்லது கோல்டு வின்னர்ல கொழுப்பு நீக்கிட்டோம். ஆமா, கொழுப்பு இவர்களுக்கு சத்தா காமிக்கிறாங்க. எத்தனை நாளா இவன் கொழுப்பை சத்தா சொல்லிட்டு இருக்கான். கொழுப்பு அதாவது மிடிவல் காலத்து ஓவியங்கள்லாம் பாத்துருக்கீங்களா, எல்லாரும் கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாங்க. இப்ப இவர் ரவிவர்மா வந்து மிடிவல் காலத்து ஓவியங்களை இந்தியனைஸ் பண்ண வெர்ஷன் தான். அப்ப அதனுடைய ஆட்கள் எல்லாருமே புஷ்டியா இருப்பாங்க. அந்த காலத்தில் நாட்டுடைய அவுட்ஸ்கட்ல பஞ்சபராரிகளாக வயிறொட்டிய நிலையில் மக்கள் இருந்தார்கள். அப்ப செல்வந்தர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களை சுரண்டு தின்னு கொழு கொழுன்னு இருப்பாங்க. அப்ப அதுதான் ஆரோக்கியம் என்று பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம். இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு மத்தியதர வர்க்கத்தினருக்கே ஒபிசிட்டி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அதனாலதான் வந்து ஆயில் மாதிரியான விஷயங்களை குறைங்க, கார்பை குறைங்க அப்படிங்கிற பிரச்சாரம் எல்லாம் ஏறுது. இன்றைக்கு கொழுப்பு தேவையா தேவையில்லையா, பசும்பாலுடைய அங்கீகரிக்கப்பட்ட கொழுப்பினுடைய சாதாரணமா ஒரு பசும்பாலை கறந்தீங்கன்னா அதுல எவ்வளவு கொழுப்பு இருக்கும், 3.5% இருக்கும். இத்தனை நாள் 4.5% 1% எக்ஸ்ட்ரா சேர்த்து, அது பாலோட வந்தது இல்ல, கொழுப்பை தனியாக வெண்ணெயிலிருந்து எடுத்து இன்சர்ட் பண்ணி கிரீமை சேர்த்து வித்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆவின் பால்ல 3 வெரைட்டியா வச்சிருக்காங்க. FSSAI வந்து இந்திய தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு வந்து 3 விதமாக பால்களை விற்கலாம். ஸ்டாண்டர்டைஸ்டு மில்க், அது கிரீன்ல வந்துட்டு இருந்தது, அது 4.5%, அதாவது 3 தான் பசும்பால்ல இருக்கணும், 1% அதிகப்படுத்தி கொடுக்கறது. ஃபுல் கிரீம் மில்க் வந்து 6%, அப்ப 2.5% ஜாஸ்தி பண்ணி கொடுக்கணும். டோன்டு மில்க் 3, எவ்வளவு இருக்குமோ அப்படியே, அதுல தனியா கொழுப்பு எதுவும் சேர்க்காது. டபுள் டோன்டு மில்க் 1.5, அதையும் குறைத்து. இது ஒருத்தருக்கு கொழுப்பு வேணுமா தன்னுடைய உடல்நிலையை பொறுத்து, தன்னுடைய டயட்டை பொறுத்து வேணும்னா இத்தனை வெரைட்டி பால் ஆவின்ல மட்டும் இல்ல, எல்லா பிரைவேட் இதுலயும் இருக்கு. பிரைவேட் பால்களும் இந்த கலர்ல போட்டு இத்தனை கொழுப்பு இருக்கிறத இப்படிதான் விற்கணும்னு FSSAI சொல்லுது. இதுல இன்னொன்னு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு உடல் ரீதியாக கவனம் பெற்றவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கை. நம்ம சாதாரணமாக இது என்ன நடக்குதுன்னா, பால் 20 ரூபாய்க்கு பால் வாங்கக்கூடிய திறன் உள்ளவர்கள் 20 ரூபா பாக்கெட் வாங்குறாங்க. அதில் தண்ணி சேர்க்க முடியாது. ஒரு வேலைக்கு வந்து காப்பி போட்டு 4-5 பேர் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு வேலைக்கு டீயை போட்டு குடிச்சிடுறாங்க. 20 ரூபாய்க்கு 1/2 லிட்டர் பால் முடிஞ்சு போயிடுது.
அதே நேரத்தில் வசதி உள்ளவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆரஞ்சு பாக்கெட் வாங்குறாங்க. அது தண்ணி கலந்துக்கலாம், 2 வேளை போட்டுக்கலாம். வீட்டில் 3 பேர் 4 பேர் இருந்தாங்கன்னா 2 வேளை பால் வந்து டீ போட்டு குடிச்சிக்கலாங்கிற சூழலில் அந்த பாக்கெட் வருது. இதுதான் யதார்த்தம். இது நம்ம வந்து மற்ற விஷயங்கள் க்ரீமு கொழுப்பு இதெல்லாம் இருந்தாலும் இன்றைக்கி நடக்கிறது இதுதான். இதுக்கு இடையில ஒரு பச்சை கலர் பாக்கெட் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல டிலேட் வருது. டிலேட் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த தேவையற்ற ஒரு கொழுப்பை சேர்ப்பதற்கு பதிலாக அனுமதிக்கப்பட்டு அது 3% வருது. இதை மக்கள் நல்லா இருந்தால் வாங்க போகிறேன் இல்லை, அல்லது பத்தலை பால் கெட்டியா இல்லை பால் தண்ணியா இருக்குன்னா அடுத்த வருஷனுக்கு போக போகிறேன். அப்படி அடுத்த வருஷனுக்கு போனால் ஆவினுக்கு நஷ்டமான ஒரு தொழில் ஆவின் பண்ணாது, அல்லது கீழே போகிறான். ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே நடக்க போகுது. இவங்க ஏன் போட்டு உருள்றாங்க? இல்லை, இதை கொழுப்பு சத்து குறைபாடு என்று சொல்லி வழக்கமாக வர வேண்டிய மாடு கொடுக்குது இல்லை, அதிலிருந்து உங்களுக்கு அதை குறைச்சிட்ட மாதிரி. நேற்றைக்கு 5 மாநில தேர்தலுடைய இறுதிக்கட்டம் முடிந்திருக்கிறது. இன்றைக்கு கமர்ஷியல் சிலிண்டர் விலையை உடனடியாக கூட்டுறாங்க, 30 ரூபா ஏத்துறாங்க. இது நேரடியாக இந்தியா முழுக்க விலைவாசியில் ஒரு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த. கடையில் ஹோட்டலில் எல்லாம் பயன்படுத்துறது வணிக சிலிண்டர் தான். பிஜேபி ஒர்க் பண்ற பேட்டர்ன் பாருங்க. இதை வைத்து கிரீன் பாக்கெட் முழுமையாக நிறுத்தப்படுவதற்கு முன்பே இதை வைத்து இல்லாத ஓலாவெல்லாம் ஓட்டி ஊடகங்களின் துணையோடு இன்றைக்கு வரைக்கும் ஊடகங்கள் இந்த மாதிரி கொழுப்பு குறைக்கப்பட்டன்னு நக்கலான விஷமத்தனமான பிரச்சாரத்தை செய்து ஊடக பலத்துடன் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. பால்வளத்துறை அமைச்சர் 3 நாட்கள் தொடர்ச்சியாக எல்லா ஊடகங்களுக்கும் இது தொடர்பாக விளக்கத்தை கொடுப்பார், பேட்டி கொடுக்கிறார். அந்த இடத்துக்கு ஆளுங்கட்சியை நகர்த்துகிறார். வேற ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே கமர்ஷியல் கேஸ் சிலிண்டர் விலையை ஏற்றி விடுற, அப்போ இத்தனை நாள் ஓட்டு போடுறவனை மண்டையை கழுவுறதுக்காக அதை குறைச்சி வச்சுட்டு இருந்த, நீ ஓட்டு போட்டுட்டீன்னா உன்னுடைய தேவையில்லடா, நீ ஒரு ஆளுமையரே கிடையாதுன்னு மூகத்தில் அடித்த மாதிரி அடுத்த நாளே ஏற்றி விடுற. நீ நியூஸ் போடணுமா இல்லையா? நேற்று தான் தேர்தல் முடிந்தது குறிப்பிடத்தக்கது, அன்று இரவே வந்து விலையேற்றம் அப்படின்னு நியூஸ் போடணுமா இல்லையா? எவனாவது கொழுப்பு குறைக்கப்பட்ட பால் என்பது கூடுதல் தகவல்னு போடுறேன் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலை 504வது நாளாக மாற்றம் இல்லை. இது ஏத்துனா செய்தி சொல்றது இல்ல, ஏத்தாம இருக்கிறது ஒரு மிகப்பெரிய செய்தி. நான் தினமும் அதை மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்திட்டே இருப்பேன். மோடிஜி பாத்தீல, உன்னை ஏத்தவே இல்லடா, 500 நாளா ஏத்துறடா, நீ எல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும், அவர் வந்தாருன்னா குனிஞ்சு கும்பிடணும். நீ ஓட்டு போடுறதுக்கு என்னமோ நீ சொல்லிட்டு இருக்க, அவருக்கெல்லாம் நீ கோயில் கட்டி கும்பிடணுங்கிற ரேஞ்சில் நியூஸ் போடுறாங்க. போன்ற விஷயங்கள். இப்போ 500 நாளா விலை ஏற்றலைன்னா 500 நாளா உக்ரைன் போர் நடக்குது, நீ ரஷ்யாட்ட வாங்குற சந்தை விலையை காட்டிலும் $25 கம்மியாக வாங்குற. உன்னால வந்து அம்பானிக்கு வந்து அவ்வளோ கொள்ளை லாபம். ஏன்னா ரிஃபைனரிஸ் பூரா அவர் தான் வச்சிருக்காரு. இங்கேருந்து ரிஃபைன் பண்ணி இந்தோனேஷியாவுக்கும் மலேசியாவுக்கும் கொடுக்குறாங்க. அந்த கொள்ளை லாபத்தை வந்து அடிக்கிறாங்க, நிறுவனங்களும் அடிக்குது. அப்போ மக்கள் தலையில் வந்து விலையை குறைச்சின்னு நியாயமாக குறைக்கணும்னு பார்த்தோம்னா ஒரு பெட்ரோல் வந்து 1 லிட்டர் 20 ரூபா வரைக்கும் குறைக்கக்கூடிய அளவில் தான் சூழல் இருக்குது. 500 நாளாக மக்கள் காசை திருடிட்டு இருக்காங்க. இடி ஆசாமி அங்கித் சர்மா திவாரி இல்லையா, அங்கித் திவாரியை இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி போலீஸ் பிடிச்சிட்டு போயிருச்சு. பிஜேபி காரணங்களுக்கு இதை என்னவாக டீல் பண்ணுவதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இடி பற்றி கார்த்திக் சிதம்பரம் சொன்னது தான் நினைவு வருது. அதாவது இடிக்குன்னு தனிப்பட்ட முறையில் அதிகாரிகள் கிடையாது, ஐடியிலிருந்தும் சிபிஐயிலிருந்தும் அயர் பணியில் கொண்டு வந்து போட்டால் இடிக்கு யாரை செலக்ட் பண்ணி போடுவாங்கன்னா ஐடியிலையும் சிபிஐலையும் எவன் வந்து கடைஞ்செடுத்த பொறுக்கி தெல்லவாரி ஊர் பணத்தை மொள்ளைய வாங்கி திங்கிறவனா இருக்கானோ அவன் விரும்பி வருவான், அல்லது அவர்கள் நெக்ஸஸ் அது தானாகவே அவர்களை வந்து வெற்றிடத்தை காற்று நிரப்பும் மாதிரி அவங்கள தூக்கி ஈடியில தூக்கி போட்டுக்கும். திருட்டுத்தனம் எப்படி செய்வது, திருடுவதற்கு மட்டுமே என்று ஒரு ஏஜென்சி செயல்படுகிறது என்றால் அது ஈடி தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் தான் அது. 20 லட்சம் ரூபாய் ஒரு டாக்டர் கிட்ட இருந்து மொள்ளைய வாங்கிட்டு போய் சிக்கியிருக்கான். எவ்வளவு, இதுல எத்தனை %? இது எப்படியும் கண்டிப்பா ஒரு மனிதர் செய்யக்கூடியதா இருக்காது. ஆமா, ஈடிக்கு அசைன்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாம் ஒருத்தர் சிக்கிட்டான், தமிழ்நாடுங்கிற மாதிரி சிக்கிட்டான், ராஜஸ்தான்ல சிக்கிடுவான். இப்போ போலீஸ்லாம் முன்னாடிலாம் வந்து ஏழை விடுவாங்க இல்லை, ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு சரகத்தை வந்து ஏழை எடுத்து வருவார், இன்ஸ்பெக்டர் வருவார்லாம் சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி வந்து இந்த போஸ்டிங் வந்து காசு கொடுத்து வந்திருப்பேன், 1 கோடி ரூபா கொடுத்து வாங்கி வந்திருக்கேன்னு வச்சுருக்கேன்னா அந்த 1 கோடி ரூபாய்க்கு அது 3 வருஷம் சரணேம பார்க்கும் போதே மெரிட் தெரியுது. அதான் அந்த 3 வருஷத்துக்குள்ள சம்பாதிக்கணும். முதல்ல ஒரு 20 லட்ச ரூபா 20 லட்ச ரூபாய் ஒரு 5 பேர் வாங்கினா தான் கொடுத்த காசு வாங்க முடியும், மீட்டெடுக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரியான வேலையில் ஈடுபடுறாங்க தான். இவர் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் எழுதி தான் உள்ளே வந்திருக்காப்புல. வந்துட்டு இங்கேருந்து மதுரை கேட்டு வாங்கி போயிருக்கான். இதுக்குன்னே மதுரையன்ஸ்னா இவங்களுக்கு அவ்வளவு இலக்கணமா இருக்கு இல்லை, பழக்கத்துக்காக பண்ணி கொடுப்பாங்கிறனால போய் இருந்திருக்கான். நாளை சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.